ஒருவர் எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் வலிமையானவராக இருந்தாலும் அமலாக்கத்துறையின் விசாரணையின் போது சில உணர்ச்சிபூர்வ கேள்விகளை கேட்டு நிலைக்குலைய வைக்க முடியும். விசாரிக்கப்படும் நபர்களின் உணர்ச்சிகளோடு விசாரணை அமைப்புகள் விளையாட விரும்புவதில்லை. ஆனால் உண்மையை வரவழைக்க உளவியல் அழுத்தத்தை ஏற்படுத்துவது அவசியம் என்கிறார் ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரி பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. உளவியல் அழுத்தம் எப்போது வரும் அப்படின்னா, நமக்கே தெரியும், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உணர்ச்சிபூர்வமான சில விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு குழந்தைங்க மேலே அட்டாச்மெண்ட் இருக்கும், அல்லது தன்னுடைய பிள்ளைகள் மேலே, மனைவி மேலே, அல்லது சுற்று இருக்கிற நண்பர்கள் மேலே, தன்னுடைய சொந்த அந்த பதவியின் மேலே, கல்வியின் மேலே ஏதோ ஒருத்தர் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் இல்லையா? அந்த அட்டாச்மெண்ட் தொடர்பான கேள்விகள் வரும்போது அவங்க கொஞ்சம் ஆயிடுவாங்க. எல்லாருக்குமே ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா, இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து இதுக்கு செலவு எங்கேருந்து பண்ணீங்க, எங்கேருந்து பணம் வந்தது அப்படின்னா, அப்போ நேச்சுரலி ஹி பிகம்ஸ் எமோஷனல் இல்லையா? யாருமே இந்த உணர்ச்சிகளோடு விளையாடக்கூடிய விஷயம் தான் அது. பொதுவாக புலனாய்வு அமைப்புகள் யாருமே அது பெரிய அளவில் அது பக்கம் போக மாட்டாங்க. சில இடங்களில் இப்போ சில பேர் சொல்லிக்கிற மாதிரி அது அவங்களுடைய உளவியல் ரீதியாக அவங்களுக்கு அழுத்தம் தருவதற்கான வினாக்கள் இருக்கும். சில கேள்விகளை நீங்கள் பார்க்கும்போது பல பேர் வந்து நம்ம பல சினிமாக்களில் கூட பார்த்துருப்போம், எல்லா கேள்விக்கும் சரியாக பதில் சொல்லிட்டே வருவாங்க. ஏதோ ஒரு கேள்வி போது சட்ட நிலைக்குள்ளேருந்து போய் விடுவார்கள். சரிங்களா? அந்த உணர்ச்சிகள் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது, எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடியது. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும், எவ்வளோ வலிமையான ஆளாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளும் ஏதோ உணர்ச்சிகள் இருக்கும் இல்லையா? அது புலனாய்வு அமைப்புகளை பொறுத்த வரையில் முடிஞ்ச வரையில் உடல் ரீதியாக யாரையும் துன்புறுத்துவது இல்லைங்கிறத நம்ம வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுருக்கோம். மத்திய புலனாய்வு குறிப்பாக யாரையும் அப்படிலாம் பண்ணுறதில்லை. அதே மாதிரி உளவியல் ரீதியாக கூட எடுத்த உடனே ஒரு மிகப்பெரிய அழுத்தம்லாம் தருவதெல்லாம் இல்லை. நீங்கள் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சுதந்திரமான ஒரு மனிதரை கொண்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 4 நாள் 5 நாட்கள் வச்சிருந்தாலே உணர்ச்சிபூர்வமாக அவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அதுவே வந்து ஒரு பெரிய உளவியல் அழுத்தம் தான். அதனால தான் டிடென்ஷன்கிறத கேட்குறாங்க. உலகம் முழுக்க புலனாய்வு அமைப்புகள் ஏன் எல்லாரும் தனிச்சிறையில் வைக்க வேண்டும் கேட்குறாங்க. ஏன்னா அந்த ஒரு உளவியல் அழுத்தம் அங்கே இருக்கும். அந்த உளவியல் அழுத்தத்தில் இருக்கும்போது அதுலேருந்து நம்ம வெளியே வந்தால் போகிறோங்கிற ஒரு நிலைமை வரும்போது உண்மையை சொல்லிவிடுறாங்க. மென்மையான அணுகுமுறையுடன் கடுமையான கேள்விகளை கேட்பதே அமலாக்கத்துறையின் வழக்கம் என்று சுட்டிக்காட்டிய பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, ஆதாரங்களை தேடி அமலாக்கத்துறை வீட்டிற்குள் நுழைவதில்லை, முன்கூட்டியே திரட்டிய சாட்சியத்தை உறுதி செய்யவே சோதனைக்கு செல்வர் என்றார். அமலாக்கத்துறை எங்கேயெல்லாம் உள்ளே கால் சென்று பதிக்கிறதோ, எங்கேயெல்லாம் விசாரணை வழக்கு கொண்டு வருகிறார்களோ அங்கெல்லாம் மிக நிச்சயமாக சர்வசத்தியமாக மிக வலுவான வழக்கு இருக்கிறது தான் பொருள். வலுவான வழக்கு எல்லாம் உள்ளே போகிறதே இல்லை. அப்புறம் அவங்க பொதுவாக சாட்சியங்களை தேடிட்டு போகிறது கிடையாது. ஏற்கனவே அதற்கான சாட்சியங்களை வைத்துக்கொண்டு அதை உறுதி செய்வதற்கான ஆதாரங்கள், அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கேள்விகள், அவர் தருகிற விளக்கங்கள், இதன் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. பொதுவாக மத்திய புலனாய்வு அமைப்புகள் எல்லாவற்றையுமே பார்த்தீங்கன்னா கேள்விகள் மிகவும் பாயிண்டடாக இருக்கும், ஆனால் போக்கு மிகவும் மென்மையானதாக இருக்கும். மென்மையான போக்கு, மென்மையான அணுகுமுறை. நாம் வந்து சினிமாலாம் பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறைலாம் இருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அவங்க என்னென்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கோ, குடிக்கிறதுக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கணும், தூங்கணும்னாலோ எல்லாத்துக்கும் அனுமதி கொடுப்பாங்க. அதெல்லாம் முழுக்கவும் கொடுப்பாங்க. ஆனால் அவர் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் மிக நிச்சயமாக ரொம்ப பாயிண்டடாக இருக்கும். எந்த ஒரு கேள்வியுமே அனாவசிய கேள்வியாக அதில் இருப்பதுக்கு வாய்ப்பே இல்லை. இரண்டாவது, எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தை கண் முன்னால் காட்டுவாங்க. இதோ இருக்கு பாருங்க அப்படின்னு ஆதாரத்தை கண்ணால் காமிச்சுட்டு தான் கேட்பாங்க. கஸ்டடி முடிந்தால் பிணை கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்க முடியாது என்றும், கைமாறிய பணம் சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தப்படாத போது பிணை கிடைக்க வாய்ப்பு அதிகம் என்றும் கூறிய பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, கஸ்டடியின் போது மேலும் சில புதிய குற்றங்கள் கண்டறியப்படும் என்றும், புதிய குற்றங்களை முன்வைத்து அமலாக்கத்துறையால் காவலை நீட்டிக்குமாறு முறையிட முடியும் என்றார். அது எந்த சட்டத்தின் கீழ் வருகிறது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மணி லாண்டரிங், அதாவது சட்டவிரோத பண பரிமாற்றம். சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறது என்னென்னா, நம்ம இந்த அமலாக்கத்துறையுடைய முகப்பு பக்கத்துக்கு போனாலே தெரியும், இட்ஸ் அன் ஆக்ட் ஆஃப் கிரைம் அப்படி தான் போடுறாங்க. மணி லாண்டரிங் அப்படிங்கிறது ஒரு குற்றச்செயல். அப்போது அது எந்த அளவுக்கு தீவிரமான குற்றம்ங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். நம்ம சுமத்துகிற குற்றம் உண்மையிலே மிகப்பெரிய குற்றமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பல அந்நிய சக்திகளில் இருக்காங்க, அப்புறம் இங்கேருந்து அந்நிய சக்திக்கு பணம் கைமாறி இருக்கிறது, அங்கே இருந்து பணம் இங்கே வந்திருக்கிறது, அது சட்டவிரோதமான காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தொடர்ந்து வச்சுக்கலாம். அப்போ நிச்சயமாக பிணை தருவதில் மிக நிச்சயமாக நீதிமன்றம் கொஞ்சம் யோசிக்கும், உடனே கொடுக்கும். அதெல்லாம் இல்லை, இது வெறுமனே வந்து பணம் ஒரு கையிலேருந்து ஒரு கையில் போகும்போது வேற இதை தவிர்த்து வேற எந்த ஒரு சட்டவிரோத நடவடிக்கை அது தொடர்பாக இல்லை அப்படின்னா அப்போ ஒருவேளை நீதிமன்றம் பிணை தரலாம். சொத்து குவிப்பிற்கு ஆதாரம் இல்லை என கீழமை நீதிமன்றம் ஒருவரின் வழக்கை தள்ளுபடி செய்த சில நாள்களில் அமலாக்கத்துறை 40 கோடிக்கு மேல் அவரது சொத்தை முடக்கியுள்ளது. எனவே பொன்முடி குறித்த வழக்கை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரிக்க முடியும் என்றார் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. அதே நேரத்தில் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை எடுத்து வரும் நடவடிக்கைகளால் மக்களிடம் அத்துறை அதிக கவனம் பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஏதோ ஒரு கீழமை நீதிமன்றம் ஒருவரை ஒரு வழக்கிலிருந்து விடுவித்திருக்கிறது.
அவர் ஏதோ அதிகமாக சொத்து சேர்த்திருக்கார், ஆனால் அதுக்கான போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அது உண்மையாக இருக்கலாம், ஏன்னா அந்த இடத்துல போதிய ஆதாரங்கள் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் அது நடந்து ஒரு சில நாட்களுக்கெல்லாம் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ இல்லை வேறு ஏதோ ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து அவர்கிட்ட இருந்து போகிறாங்க, அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்கிறாங்க, அவர் வங்கி கணக்குகளை பறிமுதல் செய்கிறார்கள். தற்காலிக பறிமுதல் தான். ஸோ ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட்டு அது எந்த அளவுக்கு வருகிறதுன்னு இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கில் இப்போ நீங்கள் சொல்கிறது பெயர் சொல்லாமல் சொல்கிறேன். அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் 1.4 கோடி ரூபாய் அளவுக்கு அதிக சொத்து சேர்த்ததாக வழக்கு, அதற்கு போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு அவர் விடுவிக்கப்பட்டார். அது நடந்த ஒரு சில நாட்களுக்கெல்லாம் அமலாக்கத்திலிருந்து போகிற போது 41.9 கோடி ரூபாய் அளவுக்கு அவருடைய பெயர்லையும் அவருடைய புதல்வர் பெயரில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கு மற்ற பல சொத்துக்கள் பறிமுதல் செய்கிறாங்க, தற்காலிக பறிமுதல் செய்கிறாங்க. அப்போது அது அடிபட்டு போதில்லை, 1.4 கோடிக்கு ஆதாரம் இல்லைங்கிறீங்க, ஆனால் இங்கே ஏற்கனவே ஒரு புலனாய்வு இப்போது 41 கோடி ரூபாய்க்கு மேல் பறிமுதல் செய்திருக்கிறது அப்படின்னா அப்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுது இல்லையா? என்னதான் இருந்தாலும் சட்டமும் நீதியும் அந்த அளவுக்கு வந்து மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அதில் என்ன நடக்கு அப்படி பார்க்கறதுக்காக மாண்புமிகு உயர்நீதிமன்றம் இப்போது அந்த கேஸை திரும்ப ரீஓபன் பண்ணுறாங்க. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜகுமாரன்.